ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு வில்லேஜ் லைஃப் ஸ்டைல். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா ஃப்ரிட்ஜு க்ளீனிங் பண்ணுறத பார்க்கலாம். ஃப்ரிட்ஜு ஃபுல்லாக நாஸ்தி ஆயிடுச்சு. ஒரு 2-3 மந்த்ஸாக ஃபுல் க்ளீனிங்கே பண்ணல. மேலால் தொடச்சிட்டு வச்சாச்சு. அதனால் இன்றைக்கி ஃபுல்லாக எல்லாம் அவங்க வீட்டில் ஹஸ்பண்ட் இருந்தாங்க. ஃபுல்லாக எல்லாம் கழட்டி தர சொல்லி பின்னாடி அந்த ஓவர்லேயரில் தண்ணி வர்றது எல்லாம் கழட்டி க்ளீன் பண்ணியாச்சு. அவங்க தான் ஃபுல் க்ளீனிங் பண்ணி கொடுத்தாங்க. அந்த ட்ராக்கு உள்ளே இருக்கிற ஐட்டம் ஃபுல்லும் நான் எடுத்து எல்லாம் கழுவி வச்சிட்டேன். வெளியில் ஃப்ரிட்ஜு ஃபுல்லாக எல்லாம் கழட்டி க்ளீன் பண்ணியாச்சு. வெளியில் உள்ள எல்லாம் ஃபுல் க்ளீனிங் பண்ணியாச்சு. எங்கள் குட்டி தம்பி அது குட்டி என்னை வீடியோவில் காமிங்கன்னு வந்துருச்சு. ஃபுல்லாக க்ளீன் பண்ணியாச்சு. க்ளீன் பண்ணதுக்கப்புறம் உள்ளே எப்படி ஆர்கனைஸ் பண்ணி வச்சுருக்கோன்னு காமிக்கிறேன். நீட்டாக மாவு, தேம்பால், சம்படத்தில் தேம்பால் இருக்குது, ஒரு இதில் தயிர் இருக்குது, இன்னொன்று பால் வச்சுருக்கேன். அவ்வளோதான். ஃப்ரிட்ஜுக்குள்ளே வேறு எதுவும் வைக்க மாட்டோம். கருவேப்பிலை, கொத்தமல்லி தழை அந்த மட்டும்தான் வைப்போம். காய்கறி எல்லாம் வெளியில் தான். இது ஆடை எடுத்து வச்சுருக்கோம். கருவேப்பிலை, மிளகாய், இஞ்சி வச்சுருக்கேன். அவ்வளோதான். அடியில் வந்து இந்த கம்பரிசி, தினை அரிசி, சாமை அரிசி அதெல்லாம் வச்சுருக்கேன். அவ்வளோதான். ஃப்ரிட்ஜும் க்ளீன் பண்ணியாச்சு. செல்ஃப் 2 ரேக்கும் க்ளீன் பண்ணியாச்சு. மேலே பெரிய சம்பளம் ரேக்கும் க்ளீன் பண்ணியாச்சு. கீழே ஸ்பைசி ரேக்கும் க்ளீன் பண்ணியாச்சு. ஃபுல்லாக க்ளீனிங் வேலை முடிஞ்சிச்சு. நைட்டு டின்னருக்கு ஃப்ரெண்டு வீட்டுக்கு போயிருந்தோம். பூரி சுட்டு எல்லாம் சேர்ந்து உட்காந்து சாப்பிட்டோம். எல்லாம் பாய் போட்டு வாசலில் கொண்டாந்து பாயை விரித்து எல்லாம் கொண்டாந்து வச்சு எல்லாம் சேர ரவுண்டாக கட்டி உட்காந்து சாப்பிட்டோம். இது எங்கள் தோட்டத்தில் குட்டி தம்பி. இது குட்டி தம்பியும் பெரிய தம்பியும் பாருங்கள் என்ன சேட்டை பண்ணிகிட்ருக்காங்க அப்படின்னு. எங்கள் பெரிய தம்பி இப்படி படுத்தான் அப்படின்னா குட்டி தம்பிக்கு பொறுக்காது, உடனே போய் மேலே ஏறி உட்காந்துக்குவேன் எல்லாருக்கு மேலேயும். பெரியவன் வந்து 1 வயசு இருக்கும்போது எடுத்தது. என்னம்மா டான்ஸ் ஆடுறான் பாருங்கள். இவங்க அப்பா சபரிமலைக்கு மாலை போடுவாங்க. அப்போ விநாயகோயிலுக்கு எடுத்துகிட்டு போயிருந்தோம். அங்கே தானே எல்லாம் படுப்பாங்க சாமிகள்லாம். அவங்களாம் இந்த சாமி பாட்டுக்கு மைக் செட் பண்ணியிருந்தாங்க. பாட்டு போட்டால் இப்போ வந்து இது காப்பிரைட் கொடுத்துருங்கிறக்கோசரம் நான் வந்து பாட்டை கட் பண்ணிட்டேன். அவன் டான்ஸ் ஆடிட்டுருக்கிறான். பெரியவன் இது யதுநந்தன். சின்னவனை மாதிரியே தான் இருப்பான். புட்டுன்னு இப்போ தான் இழைச்சிட்டான். டான்ஸ் பாருங்கள் எப்படி ஆடுறான்னு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு வந்து சேரும்.